ஹலோ வீவர்ஸ், வணக்கம். நாம் தற்போது முட்டையை கெடாமல் எப்படி பாதுகாப்பது என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் கடையில் முட்டை வாங்கும்போது அது பழைய முட்டையா அல்லது புதிய முட்டையா என்று நமக்கு தெரியாது. ஆனால் நாம் அதை அறிந்து கொள்ள நமது வீட்டில் ஒரு பாத்திரத்தில் கண்ணாடி பாத்திரமாக இருந்தால் நல்லது. நாம் வாங்கி வந்த முட்டையை பாத்திரத்தில் நீரை ஊற்றி பின்பு முட்டையை நீரில் மெதுவாக வைக்க வேண்டும். அந்த முட்டை பாத்திரத்தின் அடியில் போய் நின்றுவிட்டால் அது 5 நாட்களுக்குள் உள்ள முட்டை. லேசாக மேல் நோக்கி நின்றால் அது 5 நாட்களுக்கு மேலான முட்டை என நாம் தெரிந்து கொள்ளலாம். இவ்வகையான முட்டையை நாம் உணவிற்காக பயன்படுத்தலாம். அப்படி இல்லாமல் முட்டை நீரில் மிதந்து இருக்கும் போது அப்படிப்பட்ட முட்டை நீண்ட நாள் ஆகிவிட்டது என அறிந்து கொள்ளலாம். அவ்வாறு இருக்கும் முட்டையை நாம் பயன்படுத்தாமல் இருப்பது மிகவும் நல்லது. நீரில் அடியில் மூழ்கி இருக்கும் முட்டை நாம் பயன்படுத்த ஏதுவான முட்டை என அறிந்து கொள்ளலாம். மேலும் கடையில் வாங்கிய முட்டை சீக்கிரமாக கெட்டுப்போகாமல் இருக்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன டிப்ஸை பார்ப்போமா? வாங்க. முட்டையை வைக்கும் டப்பில் முட்டையின் கூம்பு பகுதி மேல் நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். பின்பு முட்டையின் நுனியில் சிறிதளவு நல்லெண்ணெய் தடவிவிட்டால் போதும். ஃப்ரிட்ஜில் வைக்காமலேயே நீண்ட நாள் கெடாது. இதனை செய்து பார்த்துவிட்டு தங்களின் கருத்தை கமெண்டில் கூறவும். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யவும். நன்றி.